Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம செய்ய போற ரெசிபி ஒரு டேஸ்டியான chicken shawarma. இந்த ரெசிபி எப்படி செய்யறது அப்படினு பார்க்கலாம் வாங்க. பால் 100 ml எடுத்துர்க்கேன். வெதுவெதுப்பான சூடு, நம்மளோட விரல் வந்து பொறுக்க கூடிய சூடு இருக்கு. இதல இப்போ 1 டேபிள்ஸ்பூன் sugar போட்டுக்கலாம். போட்டு நல்லா mix பண்ணிரலாம். குபூஸ்க்கு மாவு பிசைறதுக்காக ஃபர்ஸ்ட் இத ரெடி பண்ணிக்கலாம். ஈஸ்ட் வந்து போட்டு ஆக்டிவேட் பண்றதுக்காக ஈஸ்ட் போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் ஈஸ்ட் போட்டு mix பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், இது ஆக்டிவேட் ஆகட்டும். இப்போ ஒரு பவுல்ல மைதா 1 கப், கோதுமை மாவு 1/4 கப், உப்பு 1/2 டீஸ்பூன், ஆலிவ் ஆயில் 1 டேபிள்ஸ்பூன் நல்லா mix பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஈஸ்ட் கலந்த பாலை இதல சேர்த்து நல்லா பிசைஞ்சிரலாம். அப்போ மாவு பிசைஞ்சிட்டோம். இப்ப இந்த அளவு இருக்கட்டும், நல்லா சாஃப்ட்டா இருக்கணும். இதல லைட்டா ஆயில தடவிட்டு அப்படியே மூடி வச்சிரலாம். 1 மணி நேரம் ஆகட்டும், அதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல்ல நம்ம மசாலாலாம் சேர்த்து சிக்கனுக்கு மசாலா mix பண்ணி வச்சிரலாம். மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகு தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், கட்டி தயிர் 2 டேபிள்ஸ்பூன், தக்காளி பேஸ்ட் 1 டேபிள்ஸ்பூன், லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், ஆலிவ் ஆயில் 1 டேபிள்ஸ்பூன், ஆனியன் பவுடர் 1 டீஸ்பூன். சிக்கன் 400 கிராம் எடுத்துர்க்கேன். இது எல்லாத்தையும் நல்லா mix பண்ணிட்டு நம்ம இதல போட்டு mix பண்ணி வச்சிரலாம். 1/2 an hour ஊறட்டும். சிக்கன் பீசஸ் இதல போட்டு 1/2 மணி நேரம் ஊற வச்சிரலாம். இப்போ pan அடுப்புல வச்சு சூடாயிருச்சு. இதல 2 டேபிள்ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். சிக்கன் பீசஸ் போட்டுறலாம். நம்ம டைரக்ட்டா கூட grill பண்ணலாம் வச்சிட்டு அப்படி. நான் இன்னைக்கு panலயே போட்டு பண்றேன். இத அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ திறந்து சிக்கனை திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா போதும். ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ ஒரு மிக்சர் ஜார்ல புதினா இலைகள் கொஞ்சம், பூண்டு ஒரு 5-6 பல், லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன், மிளகு தூள் 1/2 டீஸ்பூன், கட்டி தயிர் 1 கப், சில்லி ஃப்ளேக்ஸ் 1/2 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸில பேஸ்ட் பண்ணிட்டு ஷவர்மா சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளோட சிக்கன் இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இத ஆஃப் பண்ணிடலாம். மாவு இப்போ 1.5 மணி நேரம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். நல்லா பாருங்க, டபுள் ஆகி வந்திருக்கு மாவு. இப்போ இதை எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதை கட் பண்ணி பாலா போட்டுக்கலாம் குட்டி குட்டியா. இப்போ நம்ம குபூஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் மீடியமாக பண்ணிக்கோங்க. இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுட்டேன், சூடாயிருச்சு. இதில் நம்ம அந்த குபூஸ் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு பபிள்ஸ் வந்தோன்னே அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். 2 சைடும் பட்டரை தடவிட்டு திருப்பி போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற சிக்கனை குட்டி குட்டி பீசஸாக அப்படியே ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு பாதி கேரட் பொடியாக சீவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் முட்டைகோஸ், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஷவர்மா சாஸ் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது ஒரு பட்டர் பேப்பரில் குபூஸை வச்சுருக்கேன். இதில் மயோனைஸ் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெஜிடபிள் மிக்ஸில் கொஞ்சம் வச்சுக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்படியே ரேப் பண்ணிடலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் ரேப் பண்ணிடலாம். சிக்கன் ஷவர்மா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. நம்மளோட சிக்கன் ஷவர்மா எல்லாத்தையுமே நம்ம ரேப் பண்ணி அழகாக வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டிஷ்ஷோட சந்திக்கலாம். தேங்க்யூ.